Hello viewers, welcome to BURMA bowl. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிருங்க. இன்னைக்கு நான் ரொம்பவே ஈஸியான லட்டு செய்யிறதுக்காக 200 கிராம் கடலை பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை ஒரு மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்காக பாதி பாதியா போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்டா அரைச்சிர கூடாது, கொரகொரப்பா இருக்கணும். இதே மாதிரி மீதமுள்ள எல்லாத்தையும் நம்ம அரைச்சு ஒரு பவுல்ல எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை சூடு காட்டி நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மொறுமொறுப்பாக ஃப்ரை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அது வேகிற அளவுக்கு எண்ணெயில் போட்டு எடுத்தாலே போதும். நம்ம நார்மலாக எப்போவும் பூந்தி பண்ணி பண்ணுற லட்டை விட இது ரொம்பவே நம்மளுக்கு சுலபமான முறையாக இருக்கும். பாருங்கள், நம்மள போட்ட மாவு கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கரெக்டாக நான் எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் இதை எடுத்துட்டேன். இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக இருக்கக்கூடாது, நல்லா ஆறணும். ஆறினதுக்கப்புறம் ஜாரில் போட்டு இதை பவுடராக நுணுக்கணும். அதுவுமே ரொம்ப ஃபைன் பவுடராக நுணுக்கிறாமல் கொஞ்சம் ரஃப்பாகவே நுணுக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் நுணுக்கிக்கோங்க. இதே மாதிரி நம்ம பொரிச்ச எல்லாத்தையும் போட்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயோ இல்லை ஃப்ரையிங் பேனோ, அதில் 200 கிராம் சர்க்கரை, 200 கிராம் கடலைப்பருப்புக்கு 200 கிராம் சர்க்கரை, அரை கிளாஸ் தண்ணி, இது மட்டும்தான் இதோடைய பக்குவம். இந்த சுகர் மெல்ட் ஆகிற வரையும் நல்லா கிளற வேண்டியது தான். இது கூட 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகர் சிரப்பை நல்லா கிளறி விடுங்க. இது பண்ணும்போது நம்மளுடைய ஃப்ளேம் வந்து சிம்லே இருக்கட்டும், ஏன்னா இல்லாட்டி அந்த ஸ்மெல் வந்துடும். சிம்மில் வச்சு இந்த சர்க்கரை பாகை ரெடி பண்ணலாம். இப்போ நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன், ஆரஞ்சு கலர். உங்களுக்கு தேவையில்லை, பிரியப்படலைன்னா நீங்கள் அதை வந்து விட்டுறலாம், ஆப்ஷனல் தான். பாருங்கள், இந்த மாதிரி பாகு வந்து நல்லா வந்துடணும். ஒரு கம்பி பத அளவுக்கு வந்துடணும். வந்தோன்னே அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு நம்ம பொடிச்சு வச்சுருந்த அந்த பொடியை போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை பொடி போடுறதுக்கு முன்னாடி, இந்த பவுடர் ஆட் பண்ண முன்னாடி நம்ம கண்டிப்பாக அடுப்பை அமர்த்திருக்கணும், இல்லாட்டி புகை ஸ்மெல் வரும். பாருங்கள், இப்போ நான் அந்த சுகர் சிரப் எல்லாம் உறிஞ்சிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதே போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இது சூடு ஆறுற வரையும் நம்ம ஆற வச்சிடலாம். இந்த பதம் வந்து நல்லா ஆறணும். இந்த கலவை வந்து நல்லா ஆறணும். இப்போ ஒரு குழிக்கரண்டியில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த லட்டுக்கு பொதுவாக அதிகம் நெய்லாம் தேவைப்படாதுங்க. இந்த 2 ஸ்பூன் நெய் தான் போதுமானது. நெய் நல்லா காஞ்சோன்னே இதோட முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக லட்டு செய்கிறதுனா அதில் அதிகமாக பக்குவம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். பூந்தி நல்லா புரிஞ்சிருக்கணும், அது பதமான பதத்தில் உருண்டை பிடிக்கணும், இல்லாட்டி அது உருண்டை பிடிக்க வராது, நெய் அதிகம் சேர்க்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நம்ம லட்டுவில் அந்த மாதிரி விஷயம் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த முந்திரி திராட்சை பொரிஞ்சிருச்சு. இதை அந்த மாவில் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம், லட்டு மாவில். இப்போ இந்த லட்டுடைய மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இப்போ இந்த சைஸ் எடுத்து பிடிச்சிருக்கேன். பாருங்கள், லட்டு சூப்பராக உருண்டை பிடிக்க வருது, உடையலை. இதே மாதிரி 200 கிராம் கடலைப்பருப்பில் நம்மளுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 லட்டு நம்மளுக்கு தாராளமாக வரும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இது செஞ்சு முடிக்க மொத்தமே எனக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் ஆச்சு கரெக்டாக.
நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒரே அளவு உருண்டைகளாக இந்த மாவு பிடிச்சிக்கலாம். பாருங்கள் லட்டு ரொம்பவே சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவும் கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.